வணக்கம், நான் ஷர்லி. இன்றைக்கி உங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சின்னா அதுக்கு வீட்லேயே நீங்கள் ஒரு மெடிசன் ரெடி பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். இந்த கற்பூரவள்ளி நல்லா பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நர்சரியில் கூட கிடைக்கும். நீங்கள் வாங்கி தொட்டியில் கூட வளர்த்துக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலை ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு சிட்டிகை அளவு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன். அப்போ தேவைன்னா உங்களுக்கு சுடு தண்ணி வச்சு இதை பண்ணிக்கலாம். இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கசக்கி விட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் வருது. இதே ஒரு சாறை எடுத்துட்டு அது கூட தேன் மிளகு இது கலந்து குழந்தைக்கு கொடுக்கலாம். நான் இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த இலையை எடுத்து நல்லா இப்படி உடச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா உடஞ்சிருது. இல்லை ஏதோ ஒரு கிண்ணத்தில் போட்டு நீங்கள் கல்லில் வச்சு குத்தி கூட நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். நல்லா அப்படி கசக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் கை வச்சு நல்லா அப்படி தேய்ச்சிங்கன்னா நல்லா அப்படி கசக்கிட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா இப்படி ஜூஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சுக்கோங்க. ஜூஸ் வந்துருச்சது. திரும்பவும் வேணுன்னா லைட்டாக தண்ணி போட்டுட்டு சுடு தண்ணி இருக்குது இல்லையா, அதை போட்டு திரும்ப ஒரு வாட்டி நல்லா அப்படி கசக்கி விட்டுட்டு புழிஞ்சிங்கன்னா நல்லா ஜூஸ் வரும் உங்களுக்கு. இந்த சக்கை தேவையில்லை, இது கீழே போட்டுடலாம். இந்த ஜூஸில் நீங்கள் மிளகு ஒரு சிட்டிகை தேன் ஒரு ஸ்பூன் கலந்து உங்கள் குழந்தைக்கு காலையிலையும் சாயங்காலமும் கொடுங்க. ஒரு 2 நாள் கொடுத்தீங்கனாலே சளி நல்லாவே சரியாயிடும் உங்களுக்கு. அதை கலந்ததுக்கு மேலே காமிக்கிறேன். கூட மிளகு ஒரு சிட்டிகை அளவு போட்டிங்கன்னா போதும். தேன் கொஞ்சம் இனிப்பாகவே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தேன் சளிக்கு ரொம்ப நல்லது தான். குழந்தைங்க இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா குடிச்சுக்குவாங்க. நெஞ்சில் கவமெல்லாம் கட்டி இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரியாகும். நல்லா அப்படி கலந்துட்டு நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நான் என் வீட்டில் குழந்தைங்க 2 பேருக்குமே சளி பிடிச்சிச்சின்னா ஒரு 2 வேளை கொடுக்கும்போதே நல்லா சரியாயிடும். காலையிலையும் சாயங்காலமும் 2 வேளை இது மாதிரி கொடுங்க. ஒரு 3 நாள் கொடுத்தீங்கன்னாவே நல்லா க்யூர் ஆயிரும். இதை குழந்தைங்க இந்த மாதிரி குடிச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நீங்கள் இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.